மக்களோசை செய்திகளுடன் நான் ரம்யா ஸ்ரீ மேனகா. திடீரென நீர்மட்டம் உயர்ந்தது. கூரை மீது ஏறி உயிர் தப்பிய கிராம மக்கள். ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணி. கம்போங் லூபோக் பாயிட் கொலத்திரங்கானுவில் வெள்ளம் ஏற்பட்டதால் 18 பேர் அங்கு சிக்கிக் கொண்டனர். அவர்களுள் குழந்தைகளும் வயோதிகர்களும் அடங்குவர். அவர்களை மீட்க ஹெலிகாப்டர் பயன்படுத்தப்பட்டது என்று கோலபராங் தீயணைப்பு மீட்புத்துறை தலைவர் அனாஃபி முகமது தெரிவித்தார். அந்த கிராமத்தை சுற்றி வெள்ளம் ஏற்பட்டதால் தரை போக்குவரத்து முழுமையாக துண்டிக்கப்பட்டது. இதனால் அந்த கிராமத்தில் சிக்கிக்கொண்டவர்களை மீட்க ஹெலிகாப்டர் பயன்படுத்தப்பட்டது. காலை 6 மணிக்கு மீட்பு பணி தொடங்கியதாக கூறிய அவர், நானும் மேலும் சில வீரர்களும் அங்கு சிக்கிக் கொண்டதாக தெரிவித்தார். அந்த கிராமத்தில் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்க நானும் தீயணைப்பு வீரர்களும் அங்கு சென்றபோது 2 மீட்டர் உயரத்திற்கு வெள்ளம் ஏற்பட்டிருந்தது. இதனால் நாங்களும் சிக்கிக் கொண்டோம் என்று அவர் சொன்னார். சனிக்கிழமை இரவு தொடங்கி பலத்த மழை பெய்ததால் இம்மாவட்டத்தில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனால் பல கிராமங்கள் பாதிக்கப்பட்டு தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டன. அதிகாலை வேளையில் நீர்மட்டம் திடீரென உயர ஆரம்பித்ததால் கிராம மக்கள் பீதியடைந்தனர். உயிரை காப்பாற்றிக் கொள்ள சிலர் வீடுகளின் கூரைகளில் ஏறி அமர்ந்து கொண்டனர். சிலர் குன்று பகுதிகளுக்கு சென்று உயிர் தப்பினர். அவர்களை தீயணைப்பு மீட்புத்துறை மீட்டனர். திங்கட்கிழமை தொடங்கும் மக்களவை கூட்டம் 16 நாட்களுக்கு நீடிக்கும். புதிய துணை சபாநாயகர் தேர்வு செய்யப்படுவார். நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் நாளை தொடங்க உள்ளது. 14வது நாடாளுமன்றத்தின் 5ஆம் தவணைக்கான இந்த முதல் கூட்டத்தொடரை மாட்சிமை தங்கிய மாமன்னர் அல் சுல்தான் அப்துல்லா ரியாத்துடின் அல் முஸ்தபா பில்லா ஷா அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைப்பார். திங்கட்கிழமை தொடங்கி மார்ச் 24ஆம் தேதி வரை 16 நாட்களுக்கு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நீடிக்கும். கட்சி தாவல் தடை சட்ட மசோதா இதில் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நோய் தொற்றை முடிவுக்கு கொண்டு வரும் மீட்சி திட்டங்கள் பற்றியும் அரசியல் நிலைத்தன்மை பற்றியும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழை மற்றும் புயல் காரணமாக தெரங்கானுவில் பல இடங்களுக்கு மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. அதை சீரமைக்க சிறிது கால அவகாசம் எடுக்கும் என்று தெனாகா நேஷனல் பர்ஹாட் தெரிவித்துள்ளது. இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் பல மரங்கள் வேரோடு சாய்ந்ததால் மின்கம்பிகள் அறுந்து விழுந்துள்ளதால் மின்சார விநியோகத்தை சீரமைக்க சில காலம் எடுக்கும் என்று டிஎன்பி தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உளு தெரங்கானுவில் உள்ள கோலபராங், கோலத்திரங்கானு, கோலனருஸ், மராங், செட்டியூ ஆகியவை அடங்கும். தொழில்நுட்ப குழு விநியோகத்தை மீட்டெடுக்க வேலை செய்கிறது மற்றும் அதன் பணியில் அனைத்து தரப்பினரின் பாதுகாப்பிற்கும் முன்னுரிமை அளிக்கும் என்று அது மேலும் கூறியது. கோவிட்-19 விதிமுறைகளை கடைபிடிப்பீர். ஊடக பணியாளர்களுக்கு நினைவுறுத்தல். ஜோர் மாநில தேர்தல் செய்திகளை சேகரிக்கும் ஊடக பணியாளர்கள் கோவிட்-19 விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று தொடர்பு பல்லூடக அமைச்சர் தன்ஸ்ரீ அன்வார் மூசா வலியுறுத்தினார். கோவிட்-19 விதிமுறைகளில் இருந்து யாருக்கும் விலக்கு இல்லை என்று அவர் சொன்னார். கோவிட்-19 விதிமுறைகளையும் நிபந்தனைகளையும் யாராவது மீறினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். இதில் இருந்து யாரும் தப்ப முடியாது என்று அவர் மேலும் சொன்னார். லர்கின் சட்டமன்ற தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று நடைபெற்ற போது கூடல் இடைவெளியை கடைபிடிக்க தவறியதாக சின்சியூ நாளிதழ் நிருபர் வோங் கியான் யோங்கிற்கு 1000 ரிங்கெட் அபராதம் விதிக்கப்பட்டது. அதே சமயம் மலேசியா கெசட் ஊடகத்தின் செய்தியாளர் கைருல் அனுவா யாயா என்பவருக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. எஸ்ஓபியை பொறுத்தவரையில் அது புதிய விஷயம் அல்ல. நீண்ட காலமாகவே அது அமலில் உள்ளது. பிரதமர், அமைச்சர்கள் உள்ளிட்ட யாருக்கும் இதிலிருந்து விலக்களிக்கப்படவில்லை. விதிமுறை மீறினால் யாராக இருந்தாலும் அபராதம் விதிக்கப்படும். ஊடக பணியாளர்களும் இதில் அடங்குவார்கள் என்று அவர் தெரிவித்தார். எஸ்ஓபி விதிமுறைகள் எல்லோருக்கும் பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று அவர் மேலும் சொன்னார். தெரங்கானு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4600 கடந்துள்ளது. தெரங்கானு மாநிலத்தில் தொடங்கிய 5ஆம் அலை வெள்ள பேரிடரில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4697 உயர்ந்துள்ளது. மதியம் 2 மணி வரையில் 1435 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் 98 தற்காலிக நிவாரண முகாம்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அதேபோல் காலை வரை அம்மாநிலம் முழுவதும் உள்ள 90 நிவாரண மையங்களில் 1304 குடும்பங்களை சேர்ந்த 4419 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கமாமான் மாவட்டத்தில்தான் அதிகமானோர் இந்த வெள்ள பேரிடரில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரங்கானு மாநில
பேரிடர் மேலாண்மை செயற்குழு செயலகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த மாவட்டத்தில் 486 குடும்பங்களை சேர்ந்த 1790 பேர் 19 மையங்களில் தங்கியுள்ளனர் என முன்னதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அந்த மாவட்டத்தில் கணிசமாக குறைந்து கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையே கோலத்தெரங்கானுவில் இந்த வெள்ளத்தில் 12 குடும்பங்களை சேர்ந்த 54 பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் விரிவான செய்திகளுக்கு மக்கள் ஓசையுடன் இணைந்தீர்கள். இந்தியர்களின் இதய குரல் மக்கள் ஓசை.